ஏய் பங்கு பங்கு பங்கு. என்னடா? ரோட்ல ஒரு ஃபிகர் பார்த்தேன்டா, அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? டேய் அதெல்லாம் முடியாதுடா. டேய் ப்ளீஸ்டா, எனக்கு அவதான்டா வேணும், வாடா. ஆடி போன அவனி அவ அலமேக்கும் தாவன். டேய் டேய் வாடா, எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம். போடி, நான் சொல்ல நீ தூக்கி போட்டு மிதிச்சில. என்னால இனிமே உன் கூட குடும்பம் நடத்த முடியாது. எனக்கு டைவர்ஸ் கொடு, நான் கிளம்புறேன். என்னங்க இங்க கொஞ்சம் வாங்க. ஆஹா, என் பொண்டாட்டி கூப்பிட்டாடா. இந்த வந்துட்டீங்களா? டேய் 2 பேர் வந்தா பயந்துருமா? என் மச்சான் 100 பேர்த்த அடிப்பேன்டா. மச்சான் எங்க மச்சான் இருக்க? மச்சான் நான் சேஃப் ஆயிட்டேன், நீ சேஃபா? பரா முளைக்கவே இல்லை, இதெல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணுது. டேய் போய் முதல்ல முளைச்சிட்டு வாடா, அப்புறம் அட்வைஸ் பண்ணலாம். மறுபடியும் பரா போடா.